90s கிட்ஸ் எல்லாம் சின்ன வயசுல நம்ம மணிரத்னத்துடைய படங்கள் ஏதாவது பார்க்கும்போது, அப்படி இல்லைன்னா எங்கேயாவது வட மாநிலங்கள் நடந்த ஷூட்டிங் இருக்கிற படங்களை பார்க்கும்போது அங்கெல்லாம் காவி கொடிகள் பறக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனா தமிழ்நாட்டுல காவி கொடி கலாச்சாரம் அப்படின்னு ஒண்ணு ரொம்ப நாளா இல்லாமலே இருந்துச்சு. இப்போ எங்கெல்லாம் இந்து மத வழிபாடுகள் நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் இந்து மதம் சார்ந்த கூட்டங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் காவி கொடிகள் பறக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம பல இளைஞர்களே தங்களுடைய வாகனங்கள்ல இப்ப காவி கொடிகளையும் அப்புறம் காவிகளுக்குரிய சின்னங்களையும் வச்சுக்கிட்டு இருக்க மாற்றத்தை இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் விதை போட்டவர் யாரு? தமிழ்நாட்டுல காவி கலாச்சாரத்தை உள்ள கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வீரத்துறவி அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி அமைப்பினரால அன்போடு அழைக்கப்படுற ஐயா ராமகோபாலன் அவர்கள் தான். அவருடைய வாழ்க்கை வரலாறை இந்த வீடியோல பார்க்கலாம். 1927 ஆண்டு சீர்காழியில திரு ராமகோபாலன் அவர்கள் பிறக்கிறாரு. தன்னுடைய 18வது வயசுல 1945 ஆண்டு RSSங்கிற இயக்கத்துல தன்னை இணைச்சிக்கிறாரு. RSSல அவர் இணைந்துகிட்டு பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு அகதிகளா வந்து சேருற இந்துக்களுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்காக அவர் பாடுபட்டு இருக்காரு. இப்படியாக அவருடைய இந்து சார்ந்த பணிகள் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது 1980வது வருடத்துல அவருடைய 53வது வயதுல RSS வழிகாட்டுதலின் காரணமாக இந்து முன்னணிங்கிற ஒரு அமைப்பை தமிழ்நாட்டுல தோற்றுவிக்கிறாரு. இப்படி தோற்றுவிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பொதுவா 1960 1970கள்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்துக்கள் வாழ்வதற்கு சாதகமான சூழ்நிலை இல்லாத நிலைமை ஏற்படுது. எப்படின்னா மெஜாரிட்டியா கிட்டத்தட்ட மோர் தென் 35 to 40% மேல கிறிஸ்டியன்ஸுடைய டாமினன்ஸ் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. அதனால யாராவது ஒருத்தர் இந்துவுடைய மத அடையாளத்தை வெளிக்காட்டும்படியாகவோ இல்லைன்னா இந்து என்று பெருமையாக பேசி கொண்டிருந்தாலோ அவர்கள் சுத்தமாக புறக்கணிக்கப்பட்டார்கள், மதிக்கப்படவில்லை. வேலைக்கு போற இடமா இருந்தாலும் பரவாயில்ல, ஈவன் ஸ்கூல்ஸ் எல்லாமே மிஷனரி ஸ்கூல்ஸா இருந்துச்சு, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே மிஷனரி ஹாஸ்பிட்டல்ஸா இருந்தது. அதனால அவங்களுக்கு வேலையோ படிப்போ ஈவன் மருத்துவமோ எதுவுமே கிடைக்காத நிலைமையில ரொம்பவுமே அவங்களுடைய மத அடையாளங்களையோ அவங்களுடைய மதம் சார்ந்த கொள்கைகளையோ கன்னியாகுமரி மாவட்டத்துல வெளிப்படுத்த முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னைக்கு தமிழ்நாடு லெவல்ல செக் பண்ணி பார்த்தோம்னா கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு இந்து எழுச்சி கொண்ட மாவட்டமா மாறி இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா திரு ராமகோபாலன் அவர்கள். 1980கள்ல பல இந்து அமைப்புகள் கன்னியாகுமரியில ஏற்படுத்தப்படுகிறது. இதுக்கு முன்னால பகுத்தறிவுவாதம் பேசிக்கிட்டு இருந்த கட்சிகள் எப்படி மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்து மதத்திற்கு எதிராக மற்ற மதத்திற்கு ஆதரவாக பல கருத்துகள் சொல்லப்பட்டு அதனால பல மக்கள் மத மாற்றம் செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான பல ஸ்டேட்மெண்ட்களை ராமகோபாலன் எடுத்து வைக்கிறாரு. அதுக்கப்புறம் 1984ல இந்த நிலைமை முற்றிலுமாக மாறி கன்னியாகுமரியில ஒரு முழு தொகுதியே ஒரு எம்எல்ஏ மிஸ்டர் வி பாலச்சந்தர் ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நான் இந்துக்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காகவே கண்டஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு எம்எல்ஏவாகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. திரு ராமகோபாலன் அவர்கள் பல சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, இந்துக்களை ஒன்றிணைக்கிறதுக்காக துடிக்கிறாரு. 1981கள்ல ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடந்திருக்கு. மீனாட்சிபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல சுமார் 200 தலித் குடும்பங்கள் இந்துக்கள் தீண்டாமையை கடைபிடிக்கிறாங்க. அதனால நாங்க இந்து மதத்துல இருக்க விருப்பம் இல்லாம இஸ்லாம் மதத்துக்கு மதம் மாறோம்னு சொல்லி ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்து மாறுறாங்க. அதோட மீனாட்சிபுரம் அப்படிங்கிற அந்த இடத்தோட பேரையும் ரஹமத் நகர் அப்படின்னு மாற்ற முயற்சி செய்யறாங்க. அந்த நேரத்துல திரு ராமகோபாலன் அவர்கள் ரொம்ப சீக்கிரமா செயல்படுறாரு. ஜாதி இந்துக்கள் யாரெல்லாம் தீண்டாமையை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு இந்த மாதிரியான ஜாதி ஏற்றத்தாழ்வுகளினால்தான் தலித் மக்கள் எல்லாருமே இந்து மதத்தை வெறுத்து மற்ற மதங்களுக்கு மதமாற்றம் பண்றாங்க, இந்துக்களோடுக்கு உள்ளே ஒற்றுமை வேண்டும், இந்த மாதிரியான மத மாற்றங்களை நம்ம தடுத்து நிப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய பேர் பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இந்து முன்னணியுடைய முக்கியமான கொள்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாலே இந்து மதத்தை முஸ்லிம்களிடமிருந்தும் கிறிஸ்தவர்களிடமிருந்தும் கம்யூனிசவாதிகளிடமிருந்தும் பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லக்கூடிய கூட்டத்திடம் இருந்தும் இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டும், இந்து மதத்தில் உள்ள அனைவரிடமும் ஒற்றுமையை ஓங்க வைக்க வேண்டும், மதம் மாற்றம் செய்பவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், இந்துக்களுக்கு எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் இந்து முன்னணி நிற்கும். இதுதான் அவங்களுடைய பிரதான கொள்கைகள். இவங்களுடைய சாதனைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 37 ஆண்டுகளுக்கு முன்னால 1983ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை ராமகோபாலன் சென்னையில திருவல்லிக்கேணியில நடத்துறாரு. அதுக்கு முன்னாலாம் விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடுச்சுன்னா வீட்டிலேயே பிள்ளையார்களை சிலைகளை வைத்து தான் நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம். தெருவில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போறதோ இல்லாட்டி விநாயகர் சிலைகளை வைத்து தெருவிலே பொதுவான இடத்துல கும்பிடுவதோ அந்த பழக்கமே நமக்கு கிடையாது. அது வடநாட்டில் இருந்த அந்த பழக்கத்தை தமிழ்நாட்டில் இன்ட்ரோடியூஸ் பண்ணி கிட்டத்தட்ட 37 வருஷமா கண்டினியூஸா எல்லா விநாயகர் சதுர்த்தியும் சீரும் சிறப்போட கொண்டாடுறதுக்கு ஒரு வழிகோலினவர் ராமகோபாலன் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. 1984வது வருஷத்துல
மதுரை ரயில்வே நிலையத்துல ராமகோபாலன் அவர்கள் தாக்கப்படுறாரு. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்க்கும்போது, மிஷனரிகள் மதமாற்றம் பண்ணுவது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்துக்களுக்கு எதிராக முஸ்லிம்களுடைய ஒரு பிரிவினர் ரகசியமாக வேலைகள் செய்து இந்துக்களுக்கு எதிரான துவேஷங்களை உருவாக்குவது விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக கோவை மாவட்டத்துல பொதுக்கூட்டத்துல பேசுறாரு. அனல் பறக்கிற பேச்சு. அவர் பேசுற கேட்க கேட்க எல்லா முஸ்லீம் இளைஞர்களுக்கும் வெறி ஏறுது. அந்த கூட்டத்திலேயே அவரை காலி பண்ணணும் அப்படின்னு பலர் துடிக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இரவு 11 மணிக்கு அந்த கூட்டம் முடியுது. கோயம்புத்தூர் டு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்ல திரு ராமகோபாலன் அவர்கள் ஏறி மதுரை அடைகிறாரு. விடியற் காலையில் 4 மணிக்கெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் ட்ரெயின் மதுரைக்கு வந்துருமா. அவர் மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்துட்டு நடைபாதையில மேல ஏறிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நடுத்தர வயது இளைஞர், அவருடைய பேர் பாஷான்னு சொல்லப்படுது. பிற்காலத்துல இந்த கோவை குண்டுவெடிப்பு சம்பவங்கள்லாம் மூளையா செயல்பட்டவர் அந்த பாஷா தான் போல. அந்த பாஷா ராமகோபாலன் அவர்களை தாக்குறாரு. தலையில வெட்டு, அரிவாள் வெட்டு, கழுத்துல எல்லாம் வெட்டு. அதனால ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கும்போது அவருடைய மண்டை ஓடுலயே சில மாற்றங்கள் நடந்துருது. அதுல சின்னதா ஒரு பிறழ்வு நடந்துருது. அதுக்கப்புறமா வெளிநாட்டுல இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்டீல்னால பண்ண ஒரு பிளேட்டை தான் ராமகோபாலன் அவருடைய தலை மேல வைத்திருக்கிறாங்க. அதை மறைக்கிறதுக்காக தான் இத்தனை வருஷமா அவர் அந்த காவி குல்லாவை எப்பவுமே தலையில போட்டிருக்காரு. அந்த காவி குல்லாவுக்குள்ள அந்த ஸ்டீல் பிளேட் இருக்கு. ஒரு சின்ன விரலை வச்சுட்டு அவரோட தலைப்பகுதி அமுக்குனாலே ராமகோபாலன் இறந்துருவாரு. ஆனா அந்த ஒரு ஸ்டீல் பிளேட்டோட கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளா அவர் தன்னையும் பாதுகாத்துக்கிட்டு இந்துக்களுக்கு அவங்களுடைய உரிமைகளுக்கு போராடுறதுல கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம பல பெரிய சாதனைகள் எல்லாம் நிகழ்த்தியிருக்காரு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வேலூர் மாவட்டத்துல ஜலகண்டேஸ்வரர் கோவில்னு ஒரு கோவில். அதுல ஒரு 400 வருடங்களா அந்த கோவில்ல பூஜையே நடக்கல. அங்க இருக்கிற லிங்கம் மட்டுமே சில 1000 கிலோ எடை உள்ள சிவலிங்கம் போல. இஸ்லாமிய படையெடுப்புகளின் போது அங்க இருக்கிற அந்த லிங்கமானது பெயர்த்தெடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா பிரிட்டிஷாருடைய ஆக்கிரமிப்பின் போது அங்க இருக்கிற லிங்கத்தை ஒரு ஆயுத கிடங்குல போட்டு மூடிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த லிங்கத்தை 1970களில் மறுபடியும் மீட்டெடுத்து கோவிலுக்குள்ள பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணணும்னு சொல்லி பல இந்து அமைப்புகள் போராடுது. இருந்தாலும் இந்திய அரசாங்கமும் தொல்பொருள் ஆராய்ச்சி கழகமும் சேர்ந்துட்டு உரிமை தரமாட்டோம்னு சொல்லிட்டு மறுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்து முன்னணி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா 1981 திரு ராமகோபாலன் அவர்களுடைய தொண்டர் வீரபாகு என்பவர் கிருபானந்த வாரியார் மற்றும் காஞ்சி சங்கராச்சாரியார் இவர்களுடைய மொத்த ஆதரவையும் பெற்று கடைசியாக ரகசியமாக அந்த லிங்கத்தை ஜலகண்டேஸ்வரர் கோவில்ல பிரதிஷ்டை பண்ணிட்டு விடியற் காலையில பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கு அப்புறமா தான் வெளி உலகத்துக்கு இந்த மாதிரி மறுபடியும் சிவலிங்கம் மீட்டெடுக்கப்பட்டு பூஜைகள் பண்ணப்பட்டுச்சுன்னு தெரிய வருது. ஒரு வழியா வேற எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கறதுனால அரசாங்கமும் தொல்பொருள் ஆராய்ச்சி கழகமும் கோவிலை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி நடத்துறதுக்கு உத்தரவு கொடுத்துறாங்க. அதுக்கு பிறகு திரு கிருபானந்த வாரியார் அவருடைய தலைமையில அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது. இது போல பல அரிய சாதனைகள். இந்துக்களுக்கு எங்கெங்கெல்லாம் உரிமைகள் மீறப்படுதோ அங்கெல்லாம் அவருடைய உரிமைகளுக்கு குரல் கொடுத்தவர் இந்து முன்னணியை சார்ந்த திரு ராமகோபாலன் அவர்கள். நாத்திகம் பேசுறவங்க அவங்களுடைய கட்சிகளுக்கு எதிராகவும் பல கருத்துக்களை வச்சிருந்தாரு. பொலிட்டிக்கல் வைஸாவும் ஒரு மிகப்பெரிய ஊர்வலம் 1980களில் அவர் நடத்திருக்காரு. அதை பார்த்து ஆண்டுகிட்டு இருந்த அரசும் எதிர்கட்சியும் ரெண்டுமே மிரண்டு போயிருக்கு. யாரெல்லாம் இந்து கடவுள்களை விமர்சிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தையே தாண்ட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கோட்டையாக அந்த மாவட்டத்தை உருவாக்கி வைத்திருந்திருக்கிறார். அரசியலை பொறுத்தளவு அவர்கிட்ட 2 பாயிண்ட்ஸ் இருக்கு. ஒன்னு, 2 கேண்டிடேட் போட்டி பண்றாங்க. ஒரு இந்துவோ இல்ல வேற்று மதத்தவரோ ஒருத்தவங்க போட்டி போட்டாங்கன்னா இந்துக்கு சப்போர்ட் பண்றீங்க, வேற்று மதத்தவருக்கு ஓட் போடாதீங்க. ரெண்டுமே இந்து கேண்டிடேட்ஸ் கண்டஸ்ட் பண்றாங்கன்னா அதுல யார் தன்னை பெருமையாக இந்து என்று சொல்லிக்கொண்டு யார் இந்து மத அடையாளங்களை வெளிப்படுத்துகிறார்களோ அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவுதான் அவரோட கான்செப்டே. ஸோ இந்துவுடைய ஓட் பேங்க் அப்படின்னு ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டில் கொண்டு சேர்த்தவர் திரு ராமகோபாலன் அவர்கள். மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த கட்சிகள் அவங்களுடைய ஓட் பேங்கை காப்பாத்திக்கிறதுக்காக ஆன்டி ஹிந்து மைண்ட் செட் மட்டுமே எடுத்துக்கிட்டு மற்ற மதங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு இலகுவான போக்கை கடைபிடிச்சாங்க. இதைத்தான் மிக வன்மையாக கண்டிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படிப்பட்ட ராமகோபாலன் அவர்கள் 2020ஆம் வருடம் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு ஒரு தனியார் மருத்துவமனையில் உயிரிழந்தார். அவரை கடைசியாக இறுதி மரியாதைகள் எல்லாமே RSS காரங்களும் பிஜேபி கவர்மெண்ட்ல இருக்கிற மினிஸ்டர்ஸ் எல்லாருமே செலுத்தி அவரை திருச்சியில் அடக்கம் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.